What's up guys, welcome back to another video. Vakana odittinga. Kanla kuthida. Sorry pa. சரி பரவாயில்ல. கண்ணுக்குள்ள விரல விட்டு கிண்டி விட்டு மூக்குல குத்திட்டியா? சரி ஓகே போயிடலாம். இளனோட கிளி என்னடா இது? இது கிளியா பல்லியா? கிளி தானா? What's up guys, welcome back to another video in UV360. எஸ் ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க இன்றைக்கி என்ன வீடியோன்றது. எஸ் இன்றைக்கி ஆரிகாமியில் கிளி செய்ய போகிறோம், பேப்பர் கிளி. ஸோ இளனும் கிளி செய்ய போகிறார், நானும் கிளி செய்ய போகிறேன். யாரோட கிளி கிளியாக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஓகே இளன் கிளி செய்ய ஆரம்பிச்சிடலாமா? ஓகே. உனக்கு ப்ளூ இருக்குது, க்ரீன் இருக்குது, எந்த கலர் பேப்பர் வேணும்? க்ரீன். ஆனால் பாய் நான் தான் க்ரீன் எடுக்கலான்னு பார்த்தேன், நீ க்ரீன் வேணும்ட்டியா? சரி இந்தா வச்சுக்கோ, நீ க்ரீன் வச்சுக்கோ, நான் ப்ளூ வச்சுக்கிறேன். ஸோ யார் கிளி அழகாக வருதுன்னு பார்த்துருவோமா? ஓகே. ஸோ ஆனால் நான் செய்யறதை பார்த்தா நீ பண்ண போகிற, பொறுமையாக பண்ணனா என்ன நீ வின் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே. ஸோ பொறுமையாக நான் எப்படி பண்ணுறேனோ அதை பார்த்து அப்படியே பண்ணிடு. ஓகே, கடைசியில் யார் கிளி அழகாக இருக்குன்றதை நீங்கள் தான் சொல்லணும். ஓகே ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே அப்படியே நான் பண்ணுறதை பார்த்து நீ பண்ணு, நீங்களும் நான் பண்ணுறதை அப்படியே பார்த்து பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸி தான். ஸோ ஃபோல்டிங்ஸ் மட்டும் நல்லா ஷார்ப்பாக ஃபோல்ட் பண்ண வேண்டியது இருக்கும், மற்றபடி இது ஈஸியான ஒரு விஷயந்தான். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெடி கோ. ஓகே இப்போ நம்ம வந்து கிளி செய்ய போகிறோம் இல்லையா? நான் வந்து ஒரு ப்ளூ கலர் பேப்பர் எடுத்திருக்கேன், இளனுக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்தாச்சு. நீ அங்கே ட்ரை பண்ணுறா, நான் இதில் சொல்கிறேன் சரியா? நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பார்த்து பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு இந்த பேப்பரை வந்து ஸ்கொயராக யூஸ் பண்ணணும். ஸோ ஸ்கொயராக கட் பண்ணுறது எப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இதை வந்து க்ராஸாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஸ்கொயர் பீஸ் கிடைக்கும். ஸோ இது தேவைப்படாது, இது தூக்கி வர வச்சிடலாம். இப்போ இந்த பேப்பரை வந்து இப்படி ஆல்ரெடி நம்ம ஃபோல்ட் பண்ணியாச்சு. இந்த ஃபோல்டிங்ஸ் நமக்கு தேவைப்படுது. இதேமாதிரி இந்த சைடும் நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இப்போ எக்ஸ் மாதிரி ஃபோல்ட் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை ப்ளஸ் மாதிரியும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம், ஆஃப் ஆஃபாக. ஸோ இந்த பேப்பர் நம்ம வந்து க்ராஸாகவும் ஃபோல்ட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்லேயும் ஃபோல்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் க்ராஸில் ஃபோல்ட் பண்ணதை இப்போ இந்த எட்ஜை வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் இங்கே கொண்டாந்தோன்னா நமக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். ஓகே சூப்பர். அதே மாதிரி இந்த எட்ஜையும் ஃப்ரண்ட்டில் கொண்டு வரலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த எட்ஜை ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துடலாம். ஓகே இப்போ நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஒரு ஸ்கொயர் ஷேப் ஒன்று கிடைக்கும். நம்ம 4 ஃபோல்ட் பண்ண மாதிரி இருக்கும், ஆனால் ஆக்சுவலாக இது 4 ஃபோல்டு கிடையாது. இந்த கார்னர்ஸ் எல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்தோன்னா ஸோ நமக்கு இந்த மாதிரி கிடச்சிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ராக்கெட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். இது எந்த சைடுனா இந்த ஓப்பனிங் இருக்கு இல்லையா, இந்த சைடில் நம்ம பண்ண போகிறோம். கரெக்டாக ராக்கெட் ஃபோல்ட் பண்ணுற மாதிரி கரெக்டாக அந்த எட்ஜஸ்லேருந்து இந்த மிடில் வரைக்கும் கொண்டாந்து வைக்கிறோம். ஷார்ப் எட்ஜஸாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அந்த சைடும் ஓப்பனிங் இருக்க சைடில் ராக்கெட் மாதிரி ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஃபோல்ட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து ஒரு கைட் இல்லைன்னா டைமண்ட் எது வேணாலும் சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இங்கே வந்து ட்ரையாங்கிள் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ட்ரையாங்கிளையும் ஃபோல்ட் பண்ணிக்கிற போகிறோம். இது ஜஸ்ட் நமக்கு ஒரு ஃபோல்டிங் கிடைக்கிறதுக்காக மட்டும்தான். நல்லா டைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதேமாரி ஆப்போசிட் சைடும் எடுத்து டைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இல்லை பார்த்து பண்ணிக்கிட்டே இருக்கியா? பண்ணிக்கிட்டே இருக்கேன். பார்ப்போம் யாரோட கிளி அழகாக வருதுன்னு பார்ப்போம். ஓகேவா? ஓகே ஃபோல்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ஷீட்டு மட்டும் எடுத்து அப்படியே பின்பக்கம் இந்த ஃபோல்டிங் ஆல்ரெடி மடக்கியிருக்கோம் இல்லையா ட்ரையாங்கிள், அது வரைக்கும் நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணோன்னா நமக்கு ஒரு போட் ஷேப் மாதிரி ஒன்று கிடைக்கும், அழகாக போட் மாதிரி. அதை அப்படியே நம்ம உள் பக்கமாக மடக்கிடுறோம். ஆல்ரெடி நம்ம ஃபோல்டிங்ஸ்லாம் பண்ணி வச்சனால
ஈஸியாகவே ஃபோல்ட் ஆகும். பட் இந்த எண்டு டிப்பு மட்டும் நம்ம கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். ஓகே, இதேமாரி அந்த சைடும் நம்ம வந்து ஸோ ஃபோல்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நமக்கு ஒரு ஷேப் கிடச்சிருக்கு. ஓகேங்களா, இந்த பக்கம் மட்டும் ஸ்ப்ளிட்டாக இருக்கும், இந்த பக்கம் ஸ்ப்ளிட் இல்லாமல் இருக்கும். இப்படி இருக்கும். இப்போது இந்த ஆஃப் இருக்கு இல்லையா, இந்த சைடு இருக்க இந்த இதை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம், இதோட ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைடு இருக்கிறதையும் இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் அகெயின் நமக்கு வந்து அந்த கைட் ஷேப் வந்துருச்சு. முன்ன கைட் ஷேப் இருக்கும்போது இந்த ஓப்பனிங்லாம் இருக்கும், இதில் ஓப்பனிங்லாம் இருக்காது. கரெக்டாக ஃபோல்ட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சென்டர் இருக்குல்லையே, அந்த ட்ரையாங்கிள் பீஸ் இருக்குல்லையே, அந்த ட்ரையாங்கிள் பீஸோட சென்டரில் மட்டும் நம்ம கட் பண்ண போகிறோம். நீங்கள் சிசரில் கட் பண்ணாலும் சரி, இல்லை கையில் கட் பண்ணாலும் சரி. நான் கையிலேயே கிழிச்சிக்கிறேன். ஸோ சிசரில் கட் பண்ணிங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நான் கையிலேயே பொறுமையாக கிழிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பனிங் இருக்கும். அந்த ஓப்பனிங் வச்சு இதை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்கொயராக ஒன்று கிடைக்கும். அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இது பெரிய சைஸில் பண்ணோம் இல்லையா, இதை இந்த ஸ்கொயருக்கு நம்ம பண்ண போகிறோம் சின்னதாக. ஸோ இந்த இடத்த வந்து திருப்பி அந்த ராக்கெட்டுக்கு ஃபோல்ட் பண்ணுற மாதிரி சைட்ஸை எடுத்து அந்த சென்டரில் வச்சு ஃபோல்ட் பண்ணுறோம். அது மாதிரி இந்த சைடும் ஃபோல்ட் பண்ணுறோம். இது குட்டியாக பண்ணும்போது ஃபோல்டிங்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அழுத்தி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். திருப்பி இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி பண்ணிங்கன்னா திருப்பி அந்த போர்ட் ஷேப் ஒன்று கிடைக்கும். ஸோ அதை பார்த்து நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதை இந்த பக்கம் மடக்கி விடலாம் பழையபடி. ஓகே, அதே மாதிரி இப்போ இந்த சைடு நம்ம பண்ண போகிறோம். ஓகே, மடக்கியாச்சு. ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி மடக்கியிருப்போம். நம்ம இதை வந்து நம்ம உள் பக்கமாக மடக்கிடுறோம். இப்படி இதுதான் பேரட்டோட பேஸ் ஷேப்பு. இந்த பக்கம் டெயில் வரப்போது, இந்த பக்கம் ஹெட்டு வரப்போகுது. ஹெட்டு வர பக்கம் 3 லீஃப் இருக்கும். அதாவது 2 ரெக்கைக்கும் ஒரு ஹெட்டுக்கும் வரும். பேக் சைடு வந்து ஒரே ஒரு இது மட்டும் இருக்கும். இதான் டெயிலுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது என்ன பண்ண போகிறோம்னா, திருப்பி இதை வந்து ஆஃபாக ஃபோல்ட் பண்ண போகிறோம். அண்ட் திருப்பி ஃபோல்ட் பண்ணும்போது இந்த எட்ஜஸ்லாம் ஷார்ப்பாக கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கங்க. ஓகே, அதேமாதிரி அந்த பக்கமும் மடக்கிறோம். டெயில் நல்லா ஷார்ப்பாக வந்துடும். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு பேசிக் ஷேப் ஒன்று தெரியும். ஸோ இது டெயில், இது பாடி, இதுக்கான ஷேப் வந்துடுச்சு. இப்போது நம்ம சென்டரில் இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும் இந்த ஷேப்பில். இப்போது இந்த டெயில் ஃபோல்டு இருக்கு இல்லையா, இந்த டெயில் ஃபோல்டுக்கு ஈக்குவலாக உள்ளே இருக்க பாடி ஷேப்பையும் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். எக்ஸஸாக இருக்கிறத உள் பக்கமாக அந்த டெயிலுக்கு ஈக்குவலான பாடி ஷேப்பில். ஸோ டெயில் இந்த சைடு வெளியில் மடக்கியிருப்போம். இந்த உள்ளே இருக்க பாடி ஷேப் வந்து இந்த உள் பக்கமாக மடக்கிடணும். மடக்கிட்டு திருப்பி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஒன்ஸ் அகெயின் உங்களுக்கு இந்த ஷேப் இருக்கும். இப்போ இங்கே 3 லீவ்ஸ் இருக்கு இல்லையா, இதில் இந்த அவுட்டரில் ஒரு கட்டிங் இருக்கும். இந்த கட்டிங்க்கு ஈக்குவலாக ஒரு லீஃப் எடுத்து அவுட்டரில் மடக்கிக்கணும். அதேமாரி அந்த சைடில் இருக்கிறதையும் அந்த மாதிரி மடக்கிக்கலாம்.
ஸோ இதான் நம்ம பேரட்டோட விங்ஸ். ஸோ விங்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ விங்ஸ் இப்படியே விட முடியாது, இந்த விங்ஸை கரெக்டாக ஃபோல்ட் பண்ணணும், ப்ராப்பராக ஃபோல்ட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விங்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா உள்ளே ஒரு இது பீஸ் இருக்கும். இதை நம்ம வெளியே எடுத்துகிட்டு இந்த பக்கம் இப்படி மடக்கிக்கலாம். ஸோ அப்போ நமக்கு வந்து இந்த லீஃப் மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். இப்போ இங்கே சிங்கிளாக இருக்கு இல்லையா, இது நமக்கு லீஃப் மாதிரி கிடைக்கும். இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த ஷீட்டை எடுத்து வெளியே விட்டுட்டு நம்ம திருப்பி அப்படி ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டா இந்த லீஃப் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறமும் ஒரு ஃபோல்டு இருக்குது. அது என்னென்னா, இந்த ரெக்கையில் வெளி பக்கத்தில் ஒரு ஃபோல்டிங் இருக்குது. இந்த ஃபோல்டிங் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த ஃபோல்டிங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி அதை உள்பக்கமாக நம்ம திருப்ப போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திருப்பதுக்கு முன்னாடி நம்ம பண்ண ஃபோல்டிங்ஸ் எல்லாம் நல்லா டைட்டாக இருக்கணும். ஏன்னா திருப்பி ரீஃபோல்ட் பண்ணணும். அதுக்காக இதை எடுத்து அப்படியே உள்பக்கமாக நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஓகே, அவ்வளோதான். அதை எடுத்து இப்படி திருப்பினாலே இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த சைடில் வந்து நமக்கு அந்த இது இருக்காது, ஸ்ப்ளிட்லாம் இருக்காது, சிங்கிள் ஷீட்டாக வந்துடும். ஸோ அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கிறதையும் எடுத்து உள் பக்கமாக நம்ம திருப்ப போகிறோம். ஸோ உள்பக்கமாக திருப்பியாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஸோ பர்ஃபெக்டான ஒரு ஷேப் கொண்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ இன்னமும் இதை ரிஃபைன் பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸஸாக இருக்கிறத உள்பக்கமாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இந்த ஷார்ப் எட்ஜையும் நம்ம உள்ளே மடக்கிக்கலாம். ஒரு சின்ன ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வரலைக்கு உள்பக்கமாக மடக்கிடலாம். ஸோ நமக்கு ஒரு மாதிரி ஒரு லைட்டாக ஒரு ரவுண்ட் கர்வ் மாதிரி ஒரு கிடைக்கும். அதுக்காக அது மடக்கினாலும் மடக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஓகே, இந்த ஷார்ப் எட்ஜை மட்டும் உள்பக்கமாக மடக்கணும் இந்த சைடும். ஓகே, ஸோ மடக்கியாச்சு. ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து விங்ஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஹெட்டும் கால் மட்டும்தான் பண்ணோம். ஹெட் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இங்கேருந்து சும்மா கொஞ்சம் தூரம் மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து உள்பக்கமாக மடக்கிக்கணும். ஸோ இப்படி உள்பக்கமாக மடக்கியாச்சு. ஸோ இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நார்மல் பேர்டு மாதிரி ஆகிடுச்சு. சும்மா ஒரு மரங்கொத்தி அந்த மாதிரி எதாவது சொல்லலாமா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஆகிடுச்சு. இதை இன்னும் ஃபைன் பண்ணுறதுக்கு, இது கிளிக்கு வந்து மூக்கு வளைவாக இருக்கும் இல்லையா, அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி ஹெட் இருக்குது, ஹெட்டை வந்து இப்படி மேல் பக்கமாக இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் மட்டும் நம்ம ஃபோல்ட் பண்ணோம். ஒரு இன் அண்ட் லைட்டாக கொஞ்சம் கேப் போட்டு ஒரு அவுட் ஃபோல்ட் பண்ணிட்டு திருப்பி பழையபடி நம்ம வந்துடலாம். ஸோ அப்போ நமக்கு வந்து ஒரு ஸ்டெப்பு ஒன்று கிடைக்கும். ஒரு ஸ்டெப் வந்துடுச்சு. ஸோ கிளியோட மூக்கு வளைவாக இருக்கும் இல்லையா, அதனால் மூக்கை மட்டும் நம்ம வந்து இந்த பக்கமாக ஃபோல்ட் பண்ணியிருக்கனால விரிச்சிட்டு கீழ் பக்கமாக திருப்பி நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கீழ் பக்கமாக திருப்பி ஆயிடுச்சு. ஸோ கீழ் பக்கமாக திருப்பி ஆயிடுச்சு. அதே மாதிரி காலையும் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணி சென்டரில் இப்படி ஓப்பன் பண்ணி கீழ் பக்கமாக மடக்கி ஒரு அமுக்கு அமுக்கிக்கிறோம். பீக் எப்படி பண்ணணுமோ அதே தான் கால்லையும் சென்டரில் ஓப்பன் பண்ணி கீழ் பக்கமாக திருப்பி ஒரு ஃபோல்ட் பண்ணிக்க போகிறோம்.
ஓகே, அவ்வளோதான். காலும் நம்ம வந்து மடக்கியாச்சு. ஸோ வாய் மடக்கியாச்சு, ரெக்கை இருக்குது, வால் இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்ட் ஆச்சு. இப்போ இந்த கிளியை இப்படி நிற்க வச்சா கூட சூப்பராக நிற்கும். அழகாக நிற்கிதா? அவ்வளோதான் கிளி. ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் கவனமாக ஃபோல்டிங்ஸ் மட்டும், ஷார்ப் பேஜஸ்லாம் இதில் நிறையா இருக்கனால கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ஃபோல்ட் பண்ணிங்கன்னா அந்த கிளியை வந்து அழகாக வந்துடும். இளன் உன்னோட கிளி ரெடியா? ஸோ இளனோட கிளி என்னடா இது? இது கிளியா பல்லியா? கிளி தானா? ஓ, இவர் கிளி பறந்துட்டு இருக்கான். ரெக்கையை ஃபோல்ட் பண்ணவே இல்லை, கேட்டால் கிளி பறக்குதுன்றாரு. ஓகே, எனிவே இவ்வளோ பண்ணதே பெரிய விஷயம் நீ பண்ணது. ஸோ ரெக்கை ஒன்றுமே இல்லைடா. இது இப்படி இந்த பக்கமாக மடக்கிட்டுனா அது வேறு ஆல்மோஸ்ட் நீ பண்ணிட்ட. ஃபோல்டிங்ஸ்லாம் ஆல்ரெடி இருக்குல்ல, அதனால் ஈஸி தான். இந்த பக்கமாக பின் பக்கமாக அப்படி மடக்கினாலே முடிஞ்சிருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் இல்லைன்னு முடிச்சிட்டாரு. ஸோ அதை மடக்க தெரியல அவருக்கு, மடக்கி விட்டாச்சு. ஆனால் வாய்கெல்லாம் செஞ்சுட்டேன். வாய் கால் இல்லை, விரல்லாம் எப்படி இருக்குது? ஓகே, எனிவே செஞ்சுட்டேன். உன் கிளி நிற்கிதா? உன் கிளியே நிற்கிதுடா, சூப்பர். ஆனால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நீ இவ்வளோ பண்ணதே பெரிய விஷயம், சூப்பராக பண்ணிட்டேன். இது உன் கிளி, இது என் கிளி, 2 கிளியும் நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ இளனும் நல்லாவே அட்டம் பண்ணியிருக்கான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியானது தான். ஃபஸ்ட்டு வாட்டி ட்ரை பண்ண இளனுக்கே இவ்வளோ சூப்பராக வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப அழகாகவே வரும். இளன் இந்த பச்சை கிளி, இந்த நீல கிளி. ஸோ நான் க்ரீன் பேப்பர் எடுத்தோன்னா அவனுக்கு தான் க்ரீன் வேணும்னு சொல்லி வாங்கிட்டான். ஸோ அதனால் நான் ப்ளூவில் பண்ணி காட்டினேன். சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அண்ட் பேப்பர் ஆர்ட் ஒர்க் ஆரிகாமி பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Hopefully உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். We'll catch you in another super video. UV360. Bye. Bye.